ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டீப் கேர். இன்னைக்கு பீச் ஸ்டைல் ஸ்வீட் கார்ன், கிரில்டு ஸ்வீட் கார்ன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டிலையே சூப்பராக பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கார்னை நம்ம ஃபுல்லாக உரிக்காமல் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இந்த காம்போடு இப்படி கொஞ்சம் வச்சுக்கலாம். அது போக கொஞ்சமாக உப்பு, ஒரு சின்ன பீஸ், ஒரு ஸ்பூன் வரைக்கும் பட்டர், நல்ல ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் ஒரு ஸ்பூனும், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும், ஒரு ஹாஃப் லெமன் தான் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்டவ்வில் இந்த கானை இந்த மாதிரி பொறுமையாக வச்சிடணும். சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நம்ம சுற்றிட்டே இருந்தோன்னா எல்லா கானும் சூப்பராக நமக்கு கிரில் ஆயிரும். இந்த மாதிரி ஃபுல்லாக கிரில் ஆகுது வரைக்கும் நம்ம இதை கிரில் பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்ல பொறுமையாக ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் எடுக்காது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சூட்லேயே நம்ம பட்டரை தேய்ச்சோன்னா எல்லா பக்கமும் அது ஸ்ப்ரெட் ஆயிரும். இதுக்கப்புறமா நம்ம இந்த லெமனை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சால்ட்டில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சமாக இதை அப்படி லேசாக புழிஞ்சா மாதிரியே நம்ம இதில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடணும் எல்லா பக்கமும். இதே மாதிரி எல்லா பக்கமும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே சூடாக இதை சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வேணும்னா நம்ம கிட்ட கூட கொஞ்சம் கூட இந்த சில்லியும் சில்லி பவுடரையும் சால்ட் பவுடரையும் வச்சு குழந்தைங்கள செல்ஃபாக அவங்களே பண்ண சொல்லி சாப்பிட்டோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. இந்த சூப்பர் ஈஸியான பீச் ஸ்டைல் கிரில்டு ஸ்வீட் கார்ன் ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிச்சயமா இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ஜாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய்.